அது போல தமிழ்நாடு முழுக்க ஒரே ஒரு குற்றச்சாட்டு தான் அண்ணன் மேல இருக்கு. அதுவும் இந்த பெண்கள் கூட்டத்தில் நான் சொல்றேன், எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, போதை கலாச்சாரம் இருக்கு. இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? நம்மோடு கைகோர்த்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய தலைவர், ஒரு பெண் தலைவர், தமிழ்நாட்டிலே ஒரு பெண்மணி இன்றைக்கு மிக துணிச்சலாக இந்த அரசு தொடர வேண்டும் என்று ஊர் ஊராய் சென்று பிரச்சாரம் செய்து வருகிறார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். முதலமைச்சர் கூட்டணியின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் அந்த மேடைக்கு வந்தார். அவர்தான் அறிவிக்க வேண்டும், அவர்தான் அறிவித்தார். அப்போதுதான் வேட்பாளர்கள் எழுந்து நிற்பார்கள். அதுல என்னங்க பெரிய விஷயம்னா, ராஜராஜ சோழனை விட ஜாஸ்தி இவர் செஞ்சிருக்கிறது. அதெல்லாம் வேண்டாங்க, தமிழ்நாட்டுக்காக செய்தேன் என்கிறார் அவர்.